Hi guys, welcome once again to my channel. நான் உங்கள் MPS. Guys, இன்னைக்கு நம்ம சேனல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு கலர்ஃபுல்லான and ரொம்ப ரேர் வெரைட்டியான ஒரு ஃபின்ச்சஸ் தான் பார்க்க போறோம். சோ இன்னைக்கு வந்து சேனல்ல வந்து நம்ம பெயிண்டட் ஃபின்ச்சஸ் பத்தின விஷயங்கள் தான் பார்க்க போறோம். இந்த பெயிண்டட் ஃபின்ச்சஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஸ்பெஷலா நம்ம ஏன் வந்து பெயிண்டட் ஃபின்ச்சஸ் வாங்கணும் அப்படினு பாத்தீங்கன்னா இதோட கலர் தான் फ्रेंड्स. இதோட கலர் வந்து பாத்தீங்கன்னா அவ்ளோ டார்க்கான ஒரு அட்ராக்டிவான ஒரு கலர். ரெட் கலர் அண்ட் அது மட்டும் இல்லை பிளாக் அண்ட் ரெட்டுக்கு பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அட்ராக்டிவான கலர் தெரியும். அதை விட ரொம்ப இம்பார்ட்டண்டான இந்த பேர்ட் வந்து பார்த்திங்கன்னா இதோட சவுண்டு பார்த்திங்கன்னா யூஸ்வலாகவே ஒரு நார்மல் பேர்ட் சவுண்டு மாதிரி இருக்காது. ஒரு கன் ஷூட் பண்ணுற மாதிரியான ஒரு சவுண்டு தான் இதுக்கு இருக்கும். ஸோ ஸ்பெஷலாக வந்து ப்ரீடர்ஸ் வந்து லைக் பண்ணி வாங்குறது வந்து இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் வந்து இந்த பெயிண்டட் ஃபின்ச்சஸோட ஸ்பெஷலு. நெக்ஸ்ட்டு இந்த பெயிண்டட் ஃபின்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீடராக இல்லை வந்து ஒரு பிகினராக இவங்க யாருக்கு பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பிகினராக இருக்கக்கூடாது. பிகினர்லேருந்து ஒரு செகண்ட் லெவலாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பேர்டு வந்து நீங்கள் வந்து ப்ரீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது ஈஸியாக வந்து ப்ரீட் ஆகக்கூடிய ஒரு பேர்டு தான். அண்ட் இந்த பேர்டு வந்து பார்த்திங்கன்னா ஏவியலுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒரு பேர்டு. ஸோ எந்த பேர்டையுமே டிஸ்டர்ப் பண்ணாது. பட் பார்க்குறதுக்கு வந்து இதோட பீக் வந்து ரொம்பவே நீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பிட்லியா ஃபின்ச்சஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு பீக் இருக்கும். நார்மல் வெரைட்டியான ஃபின்ச்சஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பெரிய பீக்கு. இந்த பெயிண்டட் ஃபின்ச்சஸ் பார்க்குறதுக்கு தான் வந்து உங்களுக்கு பெருசாக தெரியும். மற்றபடி இது ரொம்ப சாஃப்டான பேர்டு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்பவே நீங்கள் ஒரு காலனியில் வச்சுருக்கீங்க, ஒரு ஏவியரியில் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் கூலாக வந்து இந்த பேர்டை வந்து கண்டிப்பாக வாங்கி வளர்க்கலாம். அண்ட் இந்த பேர்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஆஸ்திரேலியன் ஃபின்ச்சஸ் வெரைட்டி. ஸோ அதனால் வந்து நீங்கள் ரொம்பவே வந்து இந்த பேர்டுக்கு வந்து பெரிய கேஜஸ் ஸ்பேசியஸாக கொடுக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாகவே நீங்கள் 2x2 ஃபீட்டில் வந்து நீங்கள் கொடுத்தீங்கனாலே வந்து ப்ரீட் ஆகும். அண்ட் நெஸ்ட் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் நெஸ்ட் பாக்ஸ் வைக்கணும்னு கிடையாது. நீங்கள் ஒரு ஆஃப் ஓப்பன் பாக்ஸ் வச்சாலே வந்து ஈஸியாக ப்ரீட் ஆகக்கூடிய ஒரு பேர்டு தான். பட் என்ன இந்த ஒரு பேர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ப்ரைவசி எதிர்பார்க்கும். அது மட்டும் இல்லை நீங்கள் ஒரு புது ஏரியாவுக்கு நீங்கள் கொண்டு போகிறீங்க அப்படின்னா பேர்டு வந்து கொஞ்சம் ரிசர்வ் கேரக்டர். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு 2 months வந்து அதை எடுத்துக்கும். அதுக்கப்புறம் தான் அது வந்து ரிலாக்ஸ் ஆகி ஸோ ஃபர்தராக வந்து நீங்கள் ப்ரீடிங் ப்ராசஸ்க்கு பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது மட்டும் தான் இந்த பேர்டோடைய ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லை இந்த பேர்டோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரிய டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ப்ரைஸ் வந்து ரொம்பவே ஹையாக இருக்குது. ஸ்டில் வந்து நிறைய ப்ரீடர்ஸ் கிட்ட இல்லாததுனால இந்த ப்ரைஸ் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நவடேஸ் வந்து ப்ரீடர்ஸ் நிறைய பேர் வந்து விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் இந்த பேர்டு வந்து ப்ரீடிங் அட்டைன் ஆகிருக்கு, நிறைய பேர்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் வந்து கம்ஸ் டவுன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கி வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பெயிண்டட் ஃபின்ச்சஸை பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இது வந்து கோல்டு டெம்பரேச்சரில் கண்டிப்பாக தாங்கவே. ஸோ நிறைய சிக்காக இருக்கக்கூடிய விஷயம்லாம் வந்து கோல்டு டெம்பரேச்சரில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக வந்து பெயிண்டட் ஃபின்ச்சஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வார்ம் டெம்பரேச்சரில் வச்சுருக்கணும். மினிமம் வந்து 32 to 34 டிகிரி வந்து நீங்கள் வச்சுருக்கணும். ஸோ இந்த பேர்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வைல்டுலேயே வந்து ரொம்ப ஹையர் டெம்பரேச்சரில் தான் வந்து ப்ரீட் ஆகக்கூடிய பேர்டு. ஸோ ஹையர் டெம்பரேச்சர் வந்து நீங்கள் பேர்ட் ரூமில் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அண்ட் நாட் ஓன்லி இந்த பேர்டு, நீங்கள் ஆஃப்ரிக்கன் ஸ்பீசிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 32 டிகிரி அபோவ் தான் வந்து உங்களுக்கு வந்து ப்ரீடாக அட்டைன் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லை ஆஸ்திரேலியன் ஃபின்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 28 to 30 டிகிரி சென்டிகிரேட்னு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நிறைய ப்ரீட் ஆகும். ஸோ மோஸ்ட் இது தான் நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து ரெகுலராக வந்து நான் சொல்கிறது அதுதான். நீங்கள் பேர்ட் ரூம் வச்சுருக்கீங்க, பேர்டு வளர்க்குறீங்க, நாட் ஓன்லி ஃபின்ச்சஸ் எல்லா டைப் ஆஃப் பேர்டு வளர்த்தாலும் சரி நீங்கள் கண்டிப்பாக உள்ளே வந்து ஒரு டெம்பரேச்சர் அந்த ஹியூமிடிட்டி மீட்டர் வந்து வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வந்து ஹியூமிடிட்டி அண்ட் டெம்பரேச்சர் எவ்வளோ முக்கியம் அப்படின்றத வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த பெயிண்டட் ஃபின்ச்சஸை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து புதுசாக இருக்கும். ஏன்னா இந்த பெயிண்டட் ஃபின்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியன் ஃபின்ச்சஸ் தான். பட் ஆனால் இதோட விசிபிளாக வந்து இது பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு ஆஃப்ரிக்கன் ஃபின்ச்சஸ் மாதிரி தெரியும். பட் வந்து இது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இது கம்ப்ளீட்டாக வந்து ஆஸ்திரேலியன் ஃபின்ச்சஸ் தான். இந்த பெயிண்டட் ஃபின்ச்சஸோட ஜெண்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் டூ லோவர் பாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ரெட் ஸ்பேஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். நீங்கள் பார்த்தாலே ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஃபீமேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெட் போர்ஷன் வந்து கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லை ஃபீமேலுக்கு வந்து நிறைய டார்க்ஸ் இருக்கும் பாடியில், லோவர் பாடியில். மேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இதுதான் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய பேர்டு தான். அண்ட் மோஸ்ட் வந்து இந்த மாதிரி பெயிண்டட் ஃபின்ச்சஸ், இந்த மாதிரி மாஸ்க் ஃபின்ச்சஸ், இந்த மாதிரி ரேர் ஃபின்ச்சஸ் வைக்கும் போது வந்து கண்டிப்பாக வந்து மினிமம் 2 பேர் வாங்கி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக கஷ்டம் தான். ஏன்னா ப்ரைஸ் வந்து ஹையர் லிமிட்டில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து 2 பேர் வாங்க முடியாது. பட் மேக்ஸிமம் நீங்கள் 2 பேர் வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இன்கேஸ் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு மேலோ ஃபீமேலோ லாஸ் ஆச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு பேர்லேருந்து கண்டிப்பாக ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம் ப்ரீடிங்கு. அண்ட் அது மட்டும் இல்லை ஒரு பேர் வந்து சரியான பாண்டிங்கில் இல்லை இன்ஃபர்டைல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பேர் சேஞ்ச் பண்ண கூட நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். ஸோ மோஸ்ட் இந்த பேட்டர்னில் வந்து நீங்கள் வந்து ஒரு பேர்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2 பேர் மினிமம் அந்த வெரைட்டியில் வந்து வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து உங்களுக்கு கண்டினியூஸ் சக்ஸஸ் இருக்கும்.
அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த பெயிண்டட் ஃபின்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா இதோட சவுண்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி பயங்கர அட்ராக்டிவான ஒரு சவுண்டு. பட் ரெகுலராக சவுண்டு பண்ணுற பேர்டு கிடையாது, இது ரொம்ப ஸ்பெஷல் பேர்டுன்னு சொல்ல முடியாது. ஸோ நிறைய ப்ரைவசி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஆஸ்திரேலியன் ஃபின்ச்சஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற ஆஸ்திரேலியன் ஃபின்ச்சஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க நார்மலாக இருப்பாங்க. பட் இவங்க பெயிண்டட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ப்ரைவசி எதிர்பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடியே நான் சொன்ன மாதிரி தான், பெரிய கேஜும் தேவையில்லை. ஸோ நீங்கள் நார்மல் கேஜில் வந்து இந்த பேர்டை வந்து நீங்கள் ஈஸியாக ப்ரீட் பண்ணலாம். அண்ட் இந்த பேர்டோடைய முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேர்டோட ஃப்ளை தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நார்மலாக நீங்கள் ஃபின்ச்சஸ் பறக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு பேர்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து பறக்கும். ஸோ இந்த பேர்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜம்ப் பண்ணுற மாதிரி ஒரு ஃப்ளைங் தான், அந்த மூமெண்ட்டில் தான் இது பறக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் வந்து ஒரு கேஜ் கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் கேஜ் கொடுத்தீங்கன்னா இந்த பேர்டுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டில் பறக்காமல் வந்து அப் அண்ட் டவுனில் பறக்கும் மோஸ்ட் ஆஃப் த டைம் வந்து. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஹைட் அதிகமாக இருக்கிற கேஜ் வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள் இந்த பேர்டுக்கு. ஸோ கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக எடுக்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னோட பெரிய வீடியோஸ் நிறைய பேர் வந்து டவுட்டில் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி கேஜ் வந்து வச்சுருங்க. அகலமாக இருக்கிறத விட ஹைட்டாக இருக்கிற மாதிரி இந்த பெயிண்டட் ஃபின்ச்சஸ்க்கு ப்ரிஃபர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக ஒரு புது டைப் ஆஃப் வெரைட்டியோட நான் உங்களுக்காக வரேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.